வணக்கம். சிவப்பதிக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கீழே உள்ள சிவப்பு பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்கள். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். கேத்திரக்கோவை. மனிதர்களின் வாழ்க்கை முறை, பண்பாடு, அன்புடைமை, அருளுடைமை, ஜீவகாருண்யம், பொறுமை, வைராக்கியம், நம்பிக்கை, நல்லொழுக்கம், திருமண வாழ்க்கை, பூரண ஆயுள், நிறைவான செல்வம், சந்தான பாக்கியம் ஆகியவற்றை வழங்கும் திருநாவுக்கரசரின் திருத்தலங்களின் தொகுப்பு படித்து பயன்பெறுவேன். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தில்லை சிற்றம்பலமும் செம்பொன் பள்ளி தேவன்குடி சிறப்பள்ளி தெங்கூர் கொல்லி குளிரடை பள்ளி கோவல் வீரட்டும் கோகரணம் கோடிக்காவும் முல்லை புறவும் முருகன் பொண்டி முழையூர் பழையார சத்தி முட்டம் கல்லில் திகழ்ச்சீரற்காலத்தையும் கைலாயநாதனையே காணலாமே. திருச்சிற்றம்பலம். தில்லை சிற்றம்பலம், செம்பொன் பள்ளி, தேவன்குடி, சிராப்பள்ளி, தெங்கூர், கொல்லி, அரைப்பள்ளி, கோவலம் வீரட்டம், கோகரணம், கோடிக்கா, முல்லை கொடிகளை உடைய காடுகளை உடைய முருகன் பூண்டி, முழையூர், பழையாறை, சத்திமுற்றம், குறிஞ்சி நிலத்தில் திகழ்கின்ற சிறப்பு நிறைந்த காலத்தி ஆகிய திருத்தலங்களில் கைலாயநாதனை காணலாமே. திருச்சிற்றம்பலம். ஆரூர் மூலட்டானம் மானைக்காவும் அக்கூரின் தான் தோன்றி மாடமாவூர் பெரூர் பிரம்மபுரம் பேரவூரும் பெருந்துரை காம்பீனில் பிடவூர் பேணும் குறார் குறுக்கை வீரட்டானமும் கொட்டுக்குடமுக்கு கோழம்பமும் கரார் கழுக்குன்றும் கணப்பேரும் கைலாயநாதனையே காணலாமே. திருச்சிற்றம்பலம். ஆரூர் மூலட்டானம் ஆனைக்கா அக்கூரில் உள்ள தாந்தோன்றி மாடம், ஆவூர், பேரூர், பிரமபுரம், பேராவூர், பெருந்துறை, காம்பீடி, பிடவூர், எல்லோரும் விரும்பும் சிறப்புமிக்க குறுக்க வீரட்டம், கொட்டூர், குடமுக்கு, கோழம்பம், மேகங்கள் தங்கும் கழுக்குன்றம், காணப்பேரூர் இவற்றில் கைலாயநாதனை காணலாம். திருச்சிற்றம்பலம். இடைமருது இங்கோயிராமேச்சுரம் இன்னம்பரேரிடவையேமப்பேரூர் சடைமுடி சாலை குடித்தக்கடூர் தலைஞ்சாலங்காடு தலைச்சங்காடு குடுமுடி குற்றாலம் கொள்ளம்புதூர் கொத்திட்டை கொட்டாறு கொட்டுக்காடு கடைமுடி காணூர் கடம்பந்துரை கைலாயநாதனையே காணலாமே. திருச்சிற்றம்பலம். இடைமருது ஈங்கோய் ராமேஸ்வரம் இன்னம்பர் ஏரிடவை ஏமப்பேரூர் சடைமுடி சாலைக்குடி தக்கடூர் தலையாலங்காடு தலைச்சங்காடு கொடுமுடி குற்றாலம் கொல்லம்புதூர் கொத்திட்டை கொட்டாறு கொட்டுகாடு கடைமுடி காணூர் கடம்பந்துறை ஆகிய இவற்றில் கைலாயநாதனை காணலாம். திருச்சிற்றம்பலம். விளமதேமனண்டூர் இளப்பையுங்கொட்டூர் இறையஞ்சேரி அச்சிறுப்ப கமலப்பூரம்பராவடு தண்டுரை எழுந்தூர் ஆரை கச்சினம் கற்குடி கச்சூரால கோயில் கரவீரங்கட்டு பண்ணி கச்சி பரதனியும் ஏகம்பத்தும் கைலாயநாதனையே காணலாமே. திருச்சிற்றம்பலம்.
எச்சில் இளமர், ஏமநல்லூர், இளம்பயங்கொட்டூர், இறையான் சேரி, அச்சிறுபாக்கம், அளப்பூர், அம்பர், ஆவடுதுறை, அழுந்தூர், ஆரை, கைச்சினம், கற்குடி, கச்சூர், ஆலக்கோயில், கரவீரம், காட்டுப்பள்ளி, கச்சிப்பலதளி, ஏகம்பம் இவற்றில் கைலாயநாதனை காணலாம். திருச்சிற்றம்பலம். கொடுங்கோளூர், அஞ்சைக்களம், செங்குன்றூர், கொங்கணம், கொன்றியூர், குரக்குக்காவும், நெடுங்களம், நன்னிலம், நென்னைக்காவு, நின்றுயிர், நீடூர், நியமநல்லூர், இடும்பாவனம், ஏழுமூர், ஏழுதோழூர், எறும்பியூர், ஏறாறு, மேமகூடம், கடம்பை, இளங்கோயில் தன்னினுள்ளும் கைலாயநாதனையே காணலாமே. திருச்சிற்றம்பலம். கொடுங்கோளூர், அஞ்சைக்களம், செங்குன்றூர், கொங்கணம், குன்றியூர், குரக்குக்கா, நெடுங்களம், நன்னிலம், நெல்லிக்கா, நின்றியூர், நீடூர், நியமநல்லூர், இடும்பாவனம், எழுமூர், ஏழூர், தோழூர், எறும்பியூர், அழகிய ஏமகூடம், கடம்பை, இளங்கோயில் ஆகிய இடங்களில் கைலாயநாதனை காணலாம். திருச்சிற்றம்பலம். மன்னிப்படிக்கரை, வாழ்வொளிபுத்தூர், வக்கரை, மந்தாரம், வாரணாசி, விண்ணி விளத்தொட்டி, வேள்விக்குடி, விளமா, விராடபுரம், வெட்களத்தும், பெண்ணையருட்டுரைத்தன், பெண்ணாகடம், பெரம்பில், பெரும்புலியூர், பெருவேளூரும், கண்ணை கடற்காரை, கழிப்பாலையும் கைலாயநாதனையே காணலாமே. திருச்சிற்றம்பலம். மன்னிப்படிக்கரை, வாழ்கொடி புத்தூர், வக்கரை, மந்தாரம், வாரணாசி, வெண்ணி, விளத்தொட்டி, வேள்விக்குடி, விளமா, விராடபுரம், வெட்களம், பெண்ணையாற்றங்கரையிலுள்ள அருட்டுரை, பெண்ணாகடம், பிரம்பில், பெரும்புலியூர், பெருவேளூர், கண்ணை, களற்காரை, கழிப்பாலை முதலிய இடங்களில் கைலாயநாதனை காணலாம். திருச்சிற்றம்பலம்.